ரைட். ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னா, இப்போ ரெகுலர் செடென்ட்ரி ஒர்க் ஸ்டைல் பண்ணுறவங்களுக்கு நெக்கு, பேக்கு, அப்பர் பேக் எல்லாமே டைட் ஆகி மசில்ஸ் எல்லாமே பெயின் கொடுக்குது. ஸோ அந்த மசில்ஸை எப்படி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்? ஸோ சிம்பிள் எக்ஸசைசஸ் நீங்கள் வீட்டிலே டெய்லி பண்ணுற மாதிரி. ஸோ இந்த எக்ஸசைஸ் எந்த மசிலை டார்கெட் பண்ண போகிறதுனா, மெயினாக அந்த எரெக்டார் ஸ்பைனே அப்படிங்கிறத, இந்த ஸ்பைனை ஒட்டி உள்ள 2 பெரிய மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ண போகுது. நிறையா பேஷண்ட்ஸ் நம்ம வர்றவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மசில் டைட்னஸ் இல்லை வீக்னஸ்னால தான் பேக் பெயின் நிறைய பேருக்கு வருது. ஸோ யாராவது காலை பிடிச்சிக்க சொல்லுங்கள், அப்பர் பாடியை மாத்திரம் லிஃப்ட் பண்ணுங்கள், ஹோல்ட் 1 2 3 4 5 டவுன். ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ப்ரீதிங் நார்மலாக ப்ரீத் பண்ணுங்கள். 5 செகண்ட் ஈஸியாக இருந்துச்சுன்னா 10 செகண்ட் கூட ஹோல்ட் பண்ணிக்கலாம். ரெப்படிஷன் வைஸ் 15 reps twice a day will be ideal.